வணக்கம் எல்லாத்துக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, கோயம்புத்தூர் டு பழனி. இந்த ரூட்டில் வந்தேன் அப்படின்னா கோயம்புத்தூர், சூலூர், பல்லடம், தாராபுரம், பழனி இந்த ரூட்டில் தான் நம்ம போகிறோம். இப்போ ஆக்சுவலாக நான் வந்துட்டு பல்லடம் தாண்டி, இது வந்துட்டு பல்லடம் டு தாராபுரம் ரோடு. இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ரோடு கொஞ்சம் குண்டு குழியெல்லாம் எதுவும் இல்லாமல் மோஸ்ட்லி ஒரு 80% ஆஃப் த ரோடு வந்துட்டு ரொம்ப ப்ளைனாக நல்லாயிருக்கும். க்ரூஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இந்த ரோடு ரொம்ப நல்லாயிருக்கு. புதுசாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வரும்போது இங்கே ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருந்துச்சு. இப்போ முடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக நான் போகல. இங்கே அதிகபட்சம் 130, 135 அதுக்குள்ளே தான். ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட 10 மாதம் ஆயிடுச்சு நான் வண்டி ஓட்டி. ஸோ கொஞ்சம் டீசென்ட் ஸ்பீடில் போனால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். மேபி இன்னும் கப்புள் ஆஃப் ரைட்ஸுக்கு அப்புறம் மேபி என்னோட ஓப்பன் ரோட்ஸில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போவோம்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட் ரூட் தான். ஸ்ட்ரைட் ரோடு, அருமையான ரோடு. ஆமாம், கரெக்டு. டிசம்பர் கொஞ்சம் மழையிலாம் பேஞ்சு ஒரு மாதிரி செழிப்பாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, லெட்ஸ் சீ. இந்த ரோடு இதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, ரொம்ப இயற்கை சூழ்ந்திருக்கும். இந்த ரூட்டில் நம்ம எப்போ வண்டியில் போகிற மாதிரி இருந்தாலும் சும்மா இயற்கையோடு ஒன்றி போகிற மாதிரி இருக்கும். அது ஒரு நல்ல ஃபீல். அது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோஸ்ட்லி இந்த ரோட்டில் எப்போவுமே வந்துட்டு 2 சைடும் நெல் தான் பயிரிட்டுருப்பாங்க. அதனால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தான் பயிர் பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலாக இன்னும் பொங்கல் சீசன் அப்போ வந்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 1.5-2 அடிக்கு வளர்ந்துருக்கும் அந்த நெல் பயிர். அது இன்னும் காற்றுக்கு நல்லா ஆடும்போது இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மழை வந்துருச்சு. மழையில் மாட்டியாச்சு. வீட்டுக்கு பக்கமே வந்தாச்சு. அதுக்குள்ளே மழை முடிச்சிருச்சு. ஆக்சுவலாக அந்த வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன். அது இன்னும் நல்லா இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளே மழை பெருசாக காட்டி ரிவர்ஸ் பண்ணிட்டேன். ஓகே, லேப்டாப் வேறு வச்சுருக்கேன் பின்னாடி. அதுதான் கொஞ்சம் பயந்துட்டேன். அப்படியே மழை பெஞ்சு அப்படியே பச்சைப்பா, ஏற்கனவே பச்சைப்பா இருந்துச்சு, இப்போ பளிர்னு இருக்கு. ஓடி பண்ண வந்துட்டான். அச்சோ, அடுதுவா மாற்றிட்டேன். அதில் வரணும்.
அப்படியா? என்ன ஒரே ஆஃப் ரோடிங் செஷனாகவே இருக்கேன் நம்ம வண்டி இது. பூவே ஓட்டு முன்னாடி ஓட்டு, அப்படியே பின்னாடியே வர்றேன். ஏன் இங்கேயே நிறுத்திக்கலாங்க? அத்தை நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க, எனக்கு தெரியலிங்க. சரி எப்படிங்க? சரிங்க, பரவாயில்லைங்க. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நரிக்கல்பட்டி அத்தை வீட்டுக்கு நான் போயிருக்கேன். தோட்டத்துக்கு நான் வந்ததில்லை, அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. வரும்போது வழியெல்லாம் மாறி போய் கடைசியில் பூபதி தான் ஹெல்ப் பண்ண. அப்படி பூபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மாப்பிள்ளை ஆகுது, என்னோடய படி. ஆக்சுவலாக நான் இருக்கிறது நரிக்கல்பட்டி, பழனிக்கு 11 கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குது. கரெக்டாக நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமே மழை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஒரு 20 மினிட்ஸ் தான், அதுக்கப்புறம் ஃபுல்லாக மழை, எங்கேயுமே நகர முடியல. எதாக இருந்தாலும் நீ நாளைக்கு காலையில் தான் நினைக்கிறேன். டேங்கப்பா, அங்கே போய் உட்காந்துருச்சு. பயங்கரமாக இருக்கு கலரு. கோவப்பழமா நல்லா இருக்கு, செல்லி மாதிரி. நீ சாப்பிடு, நீடி எடுக்காது. நீ சாப்பிடு பூவே, இது உன் ரியாக்ஷன் பாட்டு நான் ஒன்று வாங்கிக்கிறேன். நல்லா தானே இருக்கு. இல்லையே, வெறுவாய் தான் சொல்லுது. நல்லது. கோவக்காய் என்னுடைய பழம் நல்லா இருக்குமே, டேஸ்ட்ல இருக்காங்க. இது சொத்தை குருவி கடிச்சிருக்கு. இங்கேயும் இருக்குதே பெருசா. இந்தா அது முன்னாடி ஃபுல்லாக இதாகல, இது வரைக்கும் சாப்பிட முடியுங்க. பாதி பழத்தை காணோம், எல்லாம் குருவி அடிச்சுட்டு போயிருச்சாட்ருக்கு. லைட்டாக தர்பூசணி டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட் மிக்ஸ் ஆகிருக்கு. விதையோடு கடிச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா நெரு இருக்கு. விதையில தான் டேஸ்ட் இருக்கும் அப்படிங்கிற. அடுத்த வீடியோவில் போட்டுடுறேன். விதையை கடிச்சிங்கன்னா டேஸ்ட் வரும். இது ஒரு டேஸ்ட் இல்லை, இனிப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் ஏதோ பழக்கப்பட்ட டேஸ்ட் மாதிரி தான் இருக்குது. லைட்டாக தர்பூசணி டேஸ்ட்டு இருக்கும். தர்பூசணி தக்காளி. சுகர் பேஷண்ட்டு உங்களுக்குலாம் நல்லது. நான் சுகர் இல்லைடா, எனக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க. போயிடுச்சு. காட்டுக்குள்ளே அப்படியே நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு அத்தை வந்துட்டு அங்கே மயில் வந்துட்டு முட்டை வச்சு அடகாத்துட்டு இருக்கு, அதை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அப்படின்ட்டு போனோம். பட் அது பறக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
பறக்காதுன்னு என்னது அது 1/2 கிலோமீட்டர் பறக்குது. டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு மயிலோடைய முட்டையை நான் பார்க்குறேன். தோட்டம் ஃபுல்லாமே சோளம் போட்டிருக்கு. இப்போ தான் 2 மாதம் தான் ஆச்சு போட்டு. ஸோ இன்னும் நம்மளுக்கு அந்த கதிர் வந்துட்டு பிஞ்சில் தான் இருக்கும். ஸோ அதனால் ப்ராப்பராக எடுக்க முடியல. மாடு எல்லாமே ஜெர்சி மாடு தான். இதில் வந்துட்டு இந்த ப்ரௌன் மாடு வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாட்டுலேயும் இந்த மாடு தான் ரொம்ப அழகாக இருந்தது. யாரும் ஓட்டுறது இல்லைங்க அந்த காடு. கேஸில் போயிட்டு இருக்கிறதுனால. பெண்மயில் தான் அது. நம்ம 2 பேரும் வர்றது பார்த்துட்டு அங்கே ஓடு. மாமா எல்லாம் போட்டு விட்டுருப்ப. ஏங்க மாமா? ஆமாங்க, மயில் மக்காச்சோளம். சரி, அப்படியே காலையில் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரலாம் அப்படின்னு தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீட்டுக்கு வர்ற வழியே எனக்கு பார்க்குறக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு. ஒரு வீடும் இந்த தமிழ் படம் முண்டாசுப்பட்டியில் வர மாதிரி இருந்துச்சு. அந்த லொக்கேஷன் மாதிரி இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடு வந்துட்டு 100 வருஷம் பழமையான வீடாக. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸே பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு. நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு எந்தூல ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன் என்ட்ரன்ஸ் ஆகிறது. கரையான்லாம் வுட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு வார்னிஷு பெயிண்டெல்லாம் அடித்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இப்படி மெயின்டைன் பண்ணங்காட்டி தான் இன்னும் இந்த வீடு நல்லாயிருக்கு. வியந்து பார்த்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ளோரிங்கு, செவுரு எல்லாமே கருங்கல். அந்த நிலவு, அந்த கதவை பார்த்தாலே இதோட ஏஜ் தெரியும் நமக்கு. இதோட ஃப்ளோர் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஃபுல்லாக கருங்கல் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே ஆற்று மண்ணுக்கு மேலே வந்துட்டு சுண்ணாம்பெல்லாம் போட்டு பூசியிருக்காங்க அந்த காலத்தில். இது என்ன பண்ணுது அப்படின்னா, வீட்டுக்குள்ளே அந்த சில்னஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுது. ரொம்ப வெயிலாக இருக்கும்போதோ இல்லை ரொம்ப மழையாக இருக்கும்போதோ பெருசாக டிஃப்ரென்ஸே தெரில, குழுன்னு இருக்கு. காரணம் வந்துட்டு ஃப்ளோரில் இந்த மாதிரி ஒன்று பண்ணங்காட்டி என்ன ஆகுது அப்படின்னா, கீழே வந்துட்டு ஒரு ஈரத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்குது. நான் நடக்கும்போதும் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஈரம் அச்சு விழுகும், காலோட அச்சு. இது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு எனக்கு. கீழே வேர்க்கிறத வேற லெவலு டெக்னாலஜி. அப்படியே சொல்லுவாங்க தொங்கிட்டு இருப்போம். இறங்க முடியாது, கட்டிக்கிட்டே இருக்கும். நேரத்துக்கு அழுது விட்டாலும் விழுந்துருவோமோன்னு பயம். தொங்கிட்டுருவாங்க, தொங்கிட்டே இருக்கும். சிங்கிள் ஃப்ளோர் தான், பட் உள்ளுக்குள்ள ஸ்டோரிஸ் வந்துட்டு 3 ஸ்டோரியாக இருந்துச்சு. ஒன்று ஃப்ளாட்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன மேடு, ஒரு 2 படிக்கட்டு வச்சு ஒரு மேடு மாதிரி, ஒரு திண்ணை மாதிரி உட்காந்துக்கலாம். அதுக்கு மேலே இன்னொரு ரைஸ் ஆகுது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் தம்பி? தெரியலீங்கண்ணா. ஏய்,
சான்ஸ்லெஸ். ஏதோ ஒரு பாம்பு போச்சான் ஆப்போசிட்ல கிராஸ் பண்ணி. நீங்க தான் நம்ப மாட்டேங்கிறீங்க.